அவங்க ஊர் எஸ்பிபின்னு நினைக்கிறேன். ரைஸ் உள்ள பேக் பண்ணி வச்சிருப்பாங்களாம். பார்த்தீங்கன்னா மலேசியாலேருந்து வர்றது டூரியன் ஃப்ரூட். இது ஜாக் ஃப்ரூட் மாதிரி தான் இருக்குது, பட் வித்தியாசமாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நம்ம வந்து சிட்னியில் கேப்ரமெட்டா சபப் பற்றி போன விலாகில் பார்த்தோம். அந்த விலாகோட கண்டினியூஷன் தான் இந்த விலாக். ஸோ நம்ம லன்ச் சாப்பிட்டுட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்தது பபிள் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ வியட்நாமீஸ் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் அண்ட் ஃபுட். ஸோ இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாரோ பியூட்டி. ஸோ செலக்டட் டீஸ், டெசர்ட்ஸ் அண்ட் கேஷுவல் ட்ரிங்க்ஸ் இந்த ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 3 ட்ரிங்க்ஸ் வந்து மில்க் ட்ரிங்க்ஸ் வாங்கினா $10 தான். பட் நாங்கள் வந்து சீசன் ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ நான் வந்து லிச்சி பிளாக் டீ வாங்கியிருக்கேன். அண்ட் வித் பேர்ல்ஸ் போட்டிருக்காங்களா? ஓகே, ரெகுலர் தான் வாங்கியிருக்கேன். ஸோ அது $5. அண்ட் கவின் வந்து ரெயின்போ புடிங் வாங்கியிருக்கான். எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அது ஆக்சுவலாக அது வந்து 1 லிட்டர், அது இருக்கிறதே 1 லிட்டர் தான் கப்பு. ஸோ அதுக்கு கீழே எந்த சைஸும் கிடையாது. அண்ட் கார்த்தி வந்து வாட் யூ காட் ஃப்ரெஷ் ஃப்ரூட் டீ $8. இதுவும் 1 லிட்டர் சூப்பர் கப் வாங்கியிருக்காங்க. இதுக்கு ஸ்மால் சைஸ் வந்து இருக்குது, $6 ரெகுலர் கப் இருக்குது. ஸோ அண்ட் கவின் வந்து அவங்க ஒரு ஷாப்பில் ஃபில்மிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஷாப்பில் பம்பிள் பீ டாய் வாங்கியிருக்கான். அது ரெஃப்ரெஷிங்காக இருக்குது அந்த ஜூஸ். நான் குடித்தேன், ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஸோ என்னோட டீ இன்னும் நான் ட்ரை பண்ணல. அண்ட் இந்த மேடம் வந்து வீடியோ பார்த்துட்ருக்காங்க. ஆர்ஷி, யூ வாண்ட் டு ட்ரை? கவின், extraordinary இருக்குடா கவின். I tried yours. Beautiful. No. Everyone stop saying. So கவின் வந்து ஆக்சுவலாக ஃபுட் ரிவ்யூவுக்கு அவன் தான் பெஸ்ட்டு. அவன் சூஸ் பண்ணுறதும் சரி, அவன் சாப்பிட்றதும் சரி, அதை ரசித்து சாப்பிட்டு சொல்லுவான். ரியலி அப்ரிஷியேட் பண்ணுவான். அவங்ககிட்ட இருக்கிற குவாலிட்டியை தான். ஸோ அப்படியே நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோம். இன்னும் மற்ற கடைகள்லாம் நம்ம போய் பார்க்கலாம். இங்கே ஒரு மேடம் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. 1 லிட்டர் ஜூஸ் சூப்பராக குடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சிருக்கா? குடிங்க. லட்டு அண்ணா சாப்பிட்றேன் பாரு, பியூட்டிஃபுல்லாக சாப்பிட்றேன் பாரு. அண்ணா குட் சாய்ஸ். First, my family members. My family members are very important. Yummy-ஆ இருக்கு கவின். Absolutely amazing. எப்படி அதை போய் பிக் பண்ண கரெக்டா? Look, it's so good. When you already see it, so good. And you didn't know that you guys think it. நீ சாப்பிடு. நான் வந்து லைட்டாக குடிச்சிக்கிறேன் கீழே. ஸோ லன்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு பபிள் டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அந்த சபப் ஃபுல்லாக. ஸோ நெடுக்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடை, அதுவும் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ். முக்கியமாக ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் தாங்க. வியட்நாமீஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அண்ட் ஃபுட் பிரியர்கள், சாப்பாடு பிரியர்களாக இருந்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம வியட்நாமுக்கு போகாமலே இங்கே உள்ள மக்களோட பழக்க வழக்கங்கள், என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம் நாங்கள். அண்ட் எங்கே பாரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாச்சூஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருந்துச்சு. லைக் பன்றி, அதுக்கப்புறம் சிங்கம், அதுக்கப்புறம் வந்து ஆமை, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி சிலைகள் வந்து அங்கேயே வச்சுருந்தாங்க. அண்ட் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஸ்ட்ரீட் வியூ உங்களுக்கு. இது ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரீட் வியூ. இது வந்து ஜான் ஸ்ட்ரீட் ஓட வியூ தான் உங்களுக்கு தெரியுது. அண்ட் சிட்டி சென்டர் இருக்குது. இங்கே வந்து சிட்டி சென்டருக்குள்ளே வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஸோ சீப்பாக ஏதாவது ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் வியட்நாமீஸோட பழக்க வழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா
ரொம்ப பழமையானது, 1000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது. அண்ட் அவங்க வந்து முந்தாதையர்களெல்லாம் வந்து வழிபடுற பழக்கமும் உண்டு. வயசானவங்களுக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் அதாவது மதிப்பு கொடுக்கக்கூடிய பழக்க வழக்கங்களும் இருக்குது. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து லைக் நம்ம ஏஷியன் கல்ச்சர் தான் அவங்களுக்கு. ஸோ ஏஷியன் கண்ட்ரி தானே, ஸோ ஆப்வியஸாக வந்து ஒரு ஃபேமிலி இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து அவங்களோட கல்ச்சரில் வந்து இருக்குது. அண்ட் இந்த ஜான்வரி ஃபெப்ரவரி டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹாலிடே சீசன். ஸோ அதுக்கான கிஃப்ட்ஸ் தான் நீங்கள் வந்து அந்த கடைகளில் பார்க்குறீங்க. சிகப்பு அண்ட் கோல்டன் கலர் இதில் செய்யக்கூடிய தோரணங்களாக இருக்கட்டும், அந்த கிஃப்ட் ரேப்பாக இருக்கட்டும், அது வந்து ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. சிகப்பு லக்கு, சந்தோஷம், ஹாப்பினஸ். அதுக்கப்புறம் வந்து கோல்டன் வந்து வெல்த்து, ப்ராஸ்பெரிட்டி, அதாவது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுனால அந்த ஒரு சிக்னிஃபிகன்ஸ்க்காக வந்து அந்த மாதிரி கோல்டு அண்ட் ரெட் கலர் ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. அண்ட் எங்கள் பாரு வந்து இப்போ திரும்பின பக்கம் எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் தாங்க. அண்ட் மசாஜ் சென்டர்ஸுமே நிறைய இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு சிட்டி சென்டருக்குள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு லாங் டியூனிக் ட்ரெஸ் மாதிரி இருக்கும். அது கல்யாணத்தில் கூட வேர் பண்ணுவாங்க வியட்நாமீஸோட கல்ச்சரில். அண்ட் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, செவ்வந்தி பூக்களும் மஞ்சள் நிறமான செடிகளும் வச்சுருந்தாங்க. லைக் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி, ஏன்னா இப்போ நியூ இயர் சீசன் இல்லையா, ஸோ கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி அது கீழே கிஃப்ட்ஸும் வச்சுருந்தாங்க. அங்கே உள்ள கடைகளில் வந்து ஆப்வியஸாக வியட்நாமீஸ் ஏரியா, அங்கே உள்ள கடைகளில் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் லோக்கல் சேனல் பாட்டுக்கள், வீடியோஸ் அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்துச்சு. அண்ட் இங்கே ஒரு ஜுவல்லரி ஷாப்பும் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஜுவல்லரிஸ்லாம் வந்து ஹேண்ட்மேட் ஆக்சுவலாக அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் உள்ள டீட்டெயிலாக கவர் பண்ணல, ஓவராலாக அப்படியே சும்மா நாங்கள் வந்து ரேண்டமாக அப்படியே வாக் பண்ணி போயிட்டு இருந்தோம். அண்ட் இங்கே ஒரு ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. ஃபுட் கோர்ட்டில் பார்த்திங்கன்னா கணக்கில் அடங்காத ஃபுட் வெரைட்டிஸ் வந்து அங்கே இருந்தது. பட் இது பியோர் வியட்நாமீஸ் கிடையாது, சைனீஸு, தாய், வியட்நாம் ஃபுட் எல்லாம் மிக்ஸ்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ கணக்கில் அடங்காத அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு வந்து வச்சுருந்தாங்க டிஸ்பிளேயில். ஸோ தாய் ஸ்ட்ரீட் ஃபுட்டு இது ஆக்சுவலாக இந்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இது ஒரு ஃபுட் கோர்ட். அங்கே வந்து அங்கங்கே மக்கள் வந்து உட்காந்துட்டு அங்கே அந்த மாதிரி கடைகளில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சு. குறுக்க நடுக்க மக்கள் நடந்து போயிட்டு அந்த மாதிரி ஒரு பிஸியான ஆக்கியபைடு ஏரியாவே இருந்தது. இது ஒரு சிட்டி சென்டரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புட்சர் ஷாப், நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்கே பாரு புட்சர் ஷாப்பு, ஸ்ட்ரீட் ஃபுட்டு, ஃப்ளாரல் ஷாப்பு, ஜுவல்லரி ஷாப்பு, ட்ரெஸ் ஷாப்பு. அண்ட் இங்கே ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது முடிஞ்சிருச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆனதுனால. அண்ட் அப்படியே நாங்கள் அப்படியே தெருக்கள் வழியாக நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சபப்க்கான கம்ப்ளீட் தெருக்களான வியூ மட்டும்தான். அவங்களுக்கு சொன்ன மாதிரி நியூ இயர் வரப்போகிறதுனால எங்கே பாரு அந்த மாதிரி கிஃப்ட் ரேப்ஸ் பண்ண கிஃப்ட்ஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து ஃப்ரூட் மார்க்கெட் அண்ட் ஃபிஷ் மார்க்கெட் பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இது மஷ்ரூம் மாதிரி காய வச்ச மாதிரி இருந்துச்சு. இங்கே அவங்க ஊர் ஸ்பைசஸ்லாம் வந்து நிறைய காய வச்ச பொருட்கள்லாம் இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு அப்படியே ஃப்ரூட் மார்க்கெட் மாதிரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வியூ தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஒரு சண்டே ஆஃப்டர்நூன் அப்படி இருந்தாலுமே பிஸியாக இருந்துச்சு. அண்ட் இந்த ஃப்ரூட் மார்க்கெட்டில் நம்ம ஊர் பழக்கடைகளில் தொங்க விடுற மாதிரி வாழைப்பழங்களை வந்து அழகாக தொங்க விட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம இருக்கிற சபர்பில் உள்ளீஸோ கோல்ஸோ இருக்கட்டும், இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்ஸில் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ நம்ம ஊர் ஞாபகப்படுத்துகிற மாதிரி வாழைப்பழங்களை வந்து தொங்க விட்டுருந்தாங்க. அண்ட் எல்லா வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு. அண்ட் பழங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பெருசாக லைக் இம்போர்ட்டட், சிலதெல்லாம் இம்போர்ட்டடு கூட இருந்துச்சு. அண்ட் ட்ராகன் ஃப்ரூட், செர்ரிஸ், லிச்சீஸு, மாம்பழம், மாங்காய், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் வாழை இலை, முக்கியமாக எல்லா கடையிலையும் வாழை இலை கண்டிப்பாக இருந்துச்சு. அது எந்த கடையிலையுமே தவறல, எல்லா கடையிலையுமே வச்சுருந்தாங்க. அண்ட் அப்படியே நாங்கள் ஒரு லுக் அவுட் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே அடுத்தது கிளம்பினோம். ஒரு சிட்டி சென்டர் அடுத்த ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ளே. இது சூப்பராக இருக்குல்ல? போட்டா காலில் ஃப்ளோ ஷாப்பே இன்னும் இவ்வளோ பெருசாக இருக்குது.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கங்க. ஸோ அங்கே வந்து ஒரு டெக்கார் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபிஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் மார்க்கெட்டுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் எழுதலை, அவங்க லோக்கல் லாங்குவேஜ் தான் எழுதியிருந்தாங்க, வியட்நாமீஸ் லாங்குவேஜ் தான் எழுதியிருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட் டட்டன் பிளாசா, இந்த பிளாசா வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். Oh my God. And then the third day he said, I don't want to go to the... What? Fish? லைவாக இருக்கு பாருங்க. அது வேணா எடுத்துருவாங்க. அதுவும் எடுத்துருவாங்க. ப்ரான்ஸ், டைகர் ப்ரான்ஸ் இருக்கு, கிராப் இருக்கு. Look. Sardines. Yes, sir. Those are sardines. Sardines. Red snapper. 18, fresh or now? How about the prawn? How about the prawn? Prawn 2 kilo 20 for you. Mommy, 2 kilo 20. Go home, okay? What do you feel? Go home, me bánh gì? Tôm nữa nếu đậu. இல்லை, உயிரோடு தான் இருக்கு, கட்டி வச்சிருக்காங்க. கிராப்லாம் உயிரோட இருக்கு. Can I have 1 kg? 1 kg is $18. How much is it? $18. The fish stops there. But in அது வாங்கி போயிடுது. அது வாங்கி போயிடுது, கேன்சல் பண்ணுது. எது வாங்கிட்டு? ஃபிஷ் வாங்கி போயிடுது. இல்லை இல்லை வேணாம். அவங்க ஊர் எஸ்பிபின்னு நினைக்கிறேன். கவின் வாங்க. Mực thì 22, tôm thì 15, mực 22, tôm 15. ஏய், இது நம்ம வாங்கணுமே. ஒயிட் சாண்ட் நினைக்கிறேன். இது வாங்குங்க, குழம்புக்கு நல்லா இருக்கும். இது பாம்ஃப்ரெட் குழம்புக்கு நல்லா இருக்கும். வாங்குறீங்களா? கவின் எப்பவுமே ஃபிஷ் கரை வரமாட்டான். இது இங்கே இருக்குது. ஒன்று போதும், நீ இன்னும் சாப்பிட முடியாது, நீ சாப்பிடுங்க. அது 1 கிலோன்னு எல்லாம் கழிச்சு கட்டினா 600 கிராம் தான் வரும். அது வெயிட் போட்டு பார்த்தியா நீ? இல்லை, அவங்க வைப்பாங்க, வச்சுட்டு தான் நம்ம ஃபிஷ் எல்லாம் அப்படியே இதில் தான் ஒன்று வாங்குறியா? பிடிச்சி கொடுப்பாங்க, எது தேவையோ. அந்த வலை வச்சுருக்காங்க, வலை வச்சுருக்காங்க. இது என்ன மீன்? ஒரு மீன் எல்லாம் சாப்பிட்ற மீன் தான். Yeah, 1 second. Yeah. நம்ம ஊரு சந்தை ஞாபகத்துக்கு வருது, அந்த மாதிரி இருக்குல்ல. லைக் மார்க்கெட் கண்டினியூஸா ஷாப்ஸா இருக்கு. நீ மண்டே சரியில்லை. இல்ல, எதை பாக்குறது எதை விடுறது. இங்க பாத்தீங்கன்னா டர்க்கியா
டக்கா டக்குடி. ஸோ இங்கே வந்து டக் அப்படியே ரோஸ்ட் பண்ணி விற்கிறாங்க பாருங்க. சைனீஸ் இவங்கெல்லாம் டக்குன்னு உயிரோட வேணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டிக்கி ரைஸ் உள்ளே பேக் பண்ணி வச்சுருப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. $20. சும்மா உங்களுக்காக காமிக்கிறேன். சத்தியமாக நாங்கள் வாங்க மாட்டோம். அண்ட் பழாப்பழம் ஜாக் ஃப்ரூட். ஸோ இது பார்த்தீங்கன்னா மலேசியாலேருந்து வர்றது டுரியன் ஃப்ரூட். இது ஜாக் ஃப்ரூட் மாதிரி தான் இருக்குது, பட் வித்தியாசமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளஷ். ஸோ அநேகமாக டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். இங்கே நம்ம ஊர் வாழைப்பூ இருக்குது, வாழை இலை கட்டு அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்குது. ஸோ கோகோனட் நெருக்கமாக இருக்கு பாரு. ஆனால் இது வந்து இது முள்ளு பயங்கரமாக இருக்குது, குத்துது. சரி போலாமா? Bonita. யாரு? வேண்டாம். கேட்டியா? ஆன் பண்ணி விட்டாங்க. நம்ம கத்தின்னு கூப்பிடுவோம்ல கவினை. பேச கவின் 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 கூப்பிட்டா வச்சுட்டா அன்னைக்கே சொன்னேன் ரெக்கார்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ கடையெல்லாம் எல்லாம் ஈவினிங் ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆயிடுச்சு. எல்லாம் ஏற கட்டி போயிட்டு இருக்காங்க, ஷட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரிஷிமா எங்க வந்திருக்கோம்? ஏமா? Hey, don't, that's dangerous. It's illegal. Papa. Dangerous. If a car comes, that's it. அப்பா வந்துட்டாங்க. அப்பா கடமையை முடித்துட்டு வந்துட்டாங்க. வாங்க. ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட் கேப்ரமேட்டா ஒரு சுற்றி பார்த்தாச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டோம், பர்ச்சேஸும் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேப்ரமேட்டா இன்டர்நேஷ்னல் சென்டர் இருக்குது, அண்ட் அந்த சைட் பார்த்தீங்கன்னா கேப்ரமேட்டா சிட்டி சென்டர் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ நிற்கிற ஸ்லாட் வந்து பார்க்கிங் ஸ்லாட். ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட் த ஹோல் டே சொல்ல முடியாது, நாங்கள் ஆஃப்டர்நூன் தான் வந்தோம். ஸோ ஸ்பெண்ட் பண்ணோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. அண்ட் வியட்நாமீஸ் ஃபுட் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் டு பி ஆனஸ்ட் ட்ரை பண்ணுறேன். நான் தாய் சைனீஸ்லாம் ஆல்வேஸ் ட்ரை பண்ணுவேன் எப்போ பாரு வெளியில் போகும்போது. ஃபர்ஸ்ட் டைம் வியட்நாமீஸ் ஃபுட் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பர், எனக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே, பிடிச்சிருந்தது, டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் இங்கே உள்ள மார்க்கெட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு, நம்ம ஊர் கடைகளை ஞாபகப்படுத்துச்சு. பிகாஸ் டிப்பிக்கலாக அவங்க ஏஷியன் ஃபுட் தானே சாப்பிட்ற, ஐ மீன் அதாம்மா அந்த மாதிரி தான் காய்கறிகளும் சரி அண்ட் பழங்களும் இருந்துச்சு. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்துச்சு. சிட்னியில் யாரெல்லாம் வரீங்களோ அண்ட் ரொம்ப நாள் தங்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் இருந்து நீங்கள் சிட்னியில் இருக்க போறீங்க அப்படின்னா ஒரு 1 டே வந்து வியட்நாம் வாசிகளை நீங்களும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு கேப்ரமேட்டா ஆப்வியஸாக நீங்கள் வந்து தான் ஆகணும். ஸோ வந்து ஒரு ஹாஃப் டே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இது மஸ்ட் பிளேஸ் டு எக்ஸ்ப்ளோர், டு கிவ் அ ட்ரை. அண்ட் சிட்னியில் இருக்கிறவங்களே யாரெல்லாம் இன்னும் ட்ரை பண்ணலையோ வியட்நாம் போகிறதுக்கு பதிலாக இங்கே இருந்து ஆமாங்க, பிகாஸ் நம்ம ஊர் ஆளுங்களையோ இல்ல வெள்ளக்காரங்க ஏதாவது சிட்னியோட வியட்நாம் வீடு. சோ வியட்நாம் வீடே நீங்க பாக்கலாம். சிட்னியின் வியட்நாம் வீடு இங்க இருக்கு, கேப்ரமேட்டால இருக்கு. சோ கண்டிப்பா இட்ஸ் அ மஸ்ட் பிளேஸ். நான் 8 வருஷத்துல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேப்ரமேட்டால வந்து இப்படி டோட்டலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். ஸோ ஆப்வியஸா இங்க உள்ளவங்களே நிறைய பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்க மாட்டீங்க, கண்டிப்பா இங்க வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே, இந்த vlog உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான செஷன்ல உங்களை சந்திக்கிறேன். Until then, it's our family and me signing off. Bye bye. Take care all of you. Ta-da.